எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோருக்கும் வணக்கம். முதல் முறையாக நம்ம சேனலுக்கு வருகிறேன் என்று சொன்னால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால், இல்லத்தரசிகளும் தொழில் முனைவோர் ஆகலாம் அப்படிங்கிற இதில் தான் சொல்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னால், பொதுவாக கோழி வளர்ப்பில் அதிக லாபம் ஈட்டக்கூடிய வழிமுறைகள் என்ன, அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னங்கிறது புரியும். முதலாவதாக, பொதுவாக பள்ளி படிப்பை முடித்து பலர் பொறியியல் படிப்பை தேர்ந்தெடுக்கிறார்கள். இதில் பலர் சரியான வேலையின்றி குறைந்த சம்பளத்திற்கு வேலைக்கு செல்கின்றனர். அப்படி நல்ல வேலை நல்ல சம்பளம் என்றால் கூட அந்த வேலை பழுவினால் ஏற்படும் மன அழுத்தத்தின் காரணமாக வேலையை பாதியில் விட்டுவிட்டு சொந்தமாக தொழில் தொடங்க ஆர்வம் காட்டுகின்றனர். அதே போன்று சொந்த தொழிலில் ஆர்வமுள்ளவர்கள் கோழி வளர்ப்பில் கண்டிப்பாக ஈடுபடலாம். ஏனென்றால் கோழி வளர்ப்பில் கொட்டி கிடக்குது லாபம். எனவே இந்த வாரம் கோழி பண்ணை அமைத்து எப்படி தொழில் செய்து லாபம் எடுப்பது, கோழி குஞ்சுகள், அதற்கான தீவனம், அதனை எப்படி விற்பது என்பதை பற்றி நம்ம இங்கே விரிவாக காண்போம். கோழி பண்ணை அமைப்பது என்னும்போது அது நகரத்தில் இயலாத காரியம். நகரத்தை தாண்டி உள்ள ஊர்களில் இதனை சிறப்பாக செய்யலாம். காரணம், கோழி பண்ணை வைப்பதற்கு நல்ல இடவசதி வேண்டும். அதாவது 300 அடி நீளம், 23 அடி அகலத்திற்கு கிழக்கு மேற்காக அமைக்க வேண்டும். அப்போ தான் சூரிய வெளிச்சம் மிதமாக இருக்கும். கூரை ஆஸ்பெட்டாஸாக இருந்தால் நீண்ட வருடங்களுக்கு பராமரிப்பு செலவு இருக்காது. பண்ணையின் உள்ளே நான்கு பிரிவாக பிரித்து அதில் தான் கோழிகளை பராமரிக்க வேண்டும். நம் கோழி பண்ணை அமைக்கும் போது இதற்கான நிறுவனங்களை அணுகினால் போதும். அவர்களை கோழி குஞ்சுகள் மற்றும் தீவனங்களை சப்ளை செய்வார்கள். பிறகு கோழிகள் வளர்ந்த பின்பு அதை அவர்களே நம் இடத்திற்கு வாங்கி கொள்வார்கள். கோழிகள் வளர்ப்பும் ஏறத்தாழ பயிர் செய்வது போன்றதுதான். ஏனென்றால் நம் வயலில் நாற்றங்கள் வைப்பது போன்று முதலில் கோழி குஞ்சுகளை கொட்டகையை 2ஆக பங்கிட்டு 150 அடியில் கோழி குஞ்சுகளை 6 நாட்கள் தனியாக பராமரிக்க வேண்டும். பிறகு 4 பிளாக்கிற்கும் கோழி குஞ்சுகளை பிரித்து விட வேண்டும். ஒவ்வொரு பிளாக்கிற்கும் இடையே 1.5 அடி உயர தடுப்பு சுவர் இருக்க வேண்டும். அப்போதுதான் கோழிகள் ஒரு பக்கத்தில் இருந்து அடுத்த பக்கத்திற்கு போகாமல் இருக்கும். கோழிகள் எப்போதும் தீவனம் தின்று கொண்டே இருக்கும். மேலே சொன்ன அளவுள்ள பண்ணை இடத்தில் 5000 கோழிகளை வளர்க்கலாம். இவற்றுக்கு தீவனம் எவ்வளவு முக்கியமோ அதே போன்று தண்ணீர் எப்போதும் இவர்களுக்கு ஒரே சீராக இருக்குமாறு நாம் பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு நாளைக்கு இவற்றுக்கு 8 மூட்டை தீவனம், 2000 லிட்டர் தண்ணீரும் தேவைப்படும். பண்ணையின் எல்லா பக்கமும் திரை போட்டு உள்ளே வெப்பம் ஒரே சீராக இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். வெயில் காலங்களில் வெப்பத்தை தணிக்க கூரை மீது தண்ணீர் தெளிக்க வேண்டும். கோழிகள் தீனி சரியாக எடுக்கவில்லை என்றால் அதற்கு ஏதோ பிரச்சனை என்று அர்த்தம். அப்போது கால்நடை மருத்துவரை அழைத்து காட்டலாம். போக போக அனுபவத்தில் நாமே அவைகளுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்து விடலாம். கறிக்கோழிகள் 2.5 கிலோ எடை வரை வளர 45 நாட்கள் ஆகும். நல்ல எடை வந்த பிறகு நமக்கு கோழி குஞ்சுகள் கொடுத்த நிறுவனமே கோழிகளை எடை போட்டு எடுத்துக்கொண்டு அதற்கான தொகையில் கோழி தீவனம், கோழி குஞ்சுகள் சப்ளை செய்ததற்கான தொகையை கழித்து கொண்டு மீதியை கொடுத்து விடுவார்கள். இந்த அளவு பண்ணையில் பராமரிக்கப்படும் கோழிகளுக்கு நமக்கு ஒரு தடவில் ரூபாய் 1 லட்சம் வரை நிச்சயம் லாபம் கிடைக்கும். கோழிகளை விற்ற பின்னர் அந்த இடத்தில் உள்ள கோழி கழிவுகளை எடுத்து உரமாகவும் விற்றுவிடலாம். பின்னர் உள்ளே வெள்ளை அடித்து 15 முதல் 20 நாட்கள் வரை பராமரிப்புக்கு ஒதுக்க வேண்டும். பிறகுதான் அடுத்த கோழி குஞ்சுகளை வாங்கிவிட வேண்டும். இதற்கான பராமரிப்பு பணியை ஆரம்பத்தில் நாமே பார்த்து கொள்ளலாம். இவர் கோழி பண்ணை வைப்பதினால் நமக்கு ஒரு வளர்ப்புக்கு எல்லா செலவுகளும் போக 1 லட்சம் ரூபாய் கையில் கிடைக்கும். இடம் இருப்பவர்கள் 2-3 பண்ணைகளாக கூட வைக்கலாம். இதனால் கூடுதல் லாபம் தானே உங்களுக்கு எல்லாருக்குமே. அதனால் கூடுதல் விவரங்களுக்கு உங்கள் பகுதியில் உள்ள கால்நடை ஆராய்ச்சி நிலையத்தை நாம் தொடர்பு கொண்டு இதன் விவரத்தை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்போ இந்த முறையில் நம்ம கோழி குஞ்சுகளை வளர்த்து விற்றோம் என்று சொன்னால் நிச்சயமாக ஒரு மாதத்துக்கு 1 லட்சம் வீதம் என்ற வகையில் நாம் சம்பாதிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.